நம்ம இன்றைக்கி வந்து ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் பண்ணுறது பார்க்குறோம். ஆவக்காய் வாங்கிக்கோங்க, 2 பெரிய பெரிய ஆவக்காய், ஒரு 100 கிராம் வந்து கொண்டக்கடலை வாங்கி ஊற வச்சு இது ரெண்டையுமே கொஞ்சம் காய விடுங்க, ஈரம் போக்குற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணும். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 2 கிலோ மாங்காவும் 100 கிராம் கொண்டக்கடலும் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் வெந்தயம், 100 கிராம் கடுகு, இது ரெண்டையுமே நீங்கள் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை தனித்தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட பியூர் மிளகாத்தூள், அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லை, நார்மல் நல்ல காரம் கொடுக்கக்கூடிய மிளகாத்தூள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி, ஏன்னா நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவேன், அதனால நான் வந்து இதில் வந்து 150 கிராம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 100 கிராம் போட்டாலே போதுமானது. அப்போ நீங்கள் கடுகை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா 50 கிராமாக குறைச்சிட்டு வெந்தயத்தை வந்து 25 கிராமாக மாற்றிக்கோங்க. எனக்கு இதோட அளவு 3 கரெக்டாக இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நமக்கு தேவையான அளவு சால்ட்டு. இப்போ சால்ட் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து கரெக்டாக போடணும், இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்து குறைவாக போட்டுவிடக்கூடாது, குறைவாக போட்டு சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ இதுக்கு தேவையான நான் வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு 100 கிராம்னு வச்சுக்கோங்களேன் போட்டிருக்கேன். கை அளவு எடுத்து போட்டனால நான் உங்களுக்கு சொல்கிறது ஒரு 100 கிராம் கரெக்டாக இருக்கும். போட்டு நீங்கள் ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் வந்து கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ண முடியாதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நல்லா குலுக்கி விடுறேன். நல்லா குலுக்கிக்கோங்க. குலுக்கிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அந்த காரம் பாருங்கள், பார்க்கும்பொழுதே டேஸ்டியாக தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா நல்லெண்ணெயை வந்து பியூர் நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நல்லெண்ணெய் வாங்கி அது வந்து இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் ஊற்றுனேங்க. ஸோ 1/4 லிட்டர் எண்ணெயை வந்து சூடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தாத மாதிரி இருக்குது பாருங்கள். அதுவே இது கூட கொஞ்சம் பூண்டு கூட நமக்கு இஷ்டம் இருந்ததுன்னா பூண்டையும் நம்ம கொஞ்சம் ஒரு 10 பீஸ் 15 பீஸ் நம்ம வந்து உரிச்சு போட்டுக்கலாம். அதுவும் நீங்கள் வந்து சில சமயம் எடுத்து சாப்பிடும்பொழுது நல்லா ஊறி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பேக் பண்ணி வச்சுடுங்க. அடுத்த ஒரு நாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் வேறு லெவலில் இருக்கும். இந்த பாருங்கள் இப்படி இருக்கு. இதுதான் நம்ம ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.